இயற்கை என்பது ஒரு சந்தோஷம். வணக்கம் நண்பர்களே, நான் நிக்சன். குட்டித்தம்பி மக்கள் சேவையினூடாக இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஆண்டான் குளம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குளத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த குளம் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில தான் இருக்குது. இந்த குளம் பார்த்தீங்கன்னா அதிகமான நீர்களால் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருப்பது மாத்திரமல்ல, இந்த கிராமத்தில் வாழக்கூடிய கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீர்ல நீராடுறாங்க, அதாவது குளிக்கிறாங்க. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா மாலை நேரங்கள்ல அழகான வியூ, நமது கண்களுக்கு மிகவும் நம்பவே முடியாத அழகான காட்சிகளை பார்க்கலாம். அதே சமயத்துல இந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய அதிகமான மக்களின் விவசாய தேவைக்கு தண்ணீர், அதாவது நீர் என்பது முக்கியமானது. அந்த ஒரு தண்ணீர் என்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு இந்த ஆண்டான் குளம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டான் குளத்தை தான் இன்றைய தினம் நான் உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம். இந்த அழகான காட்சியை பாருங்க. இந்த இடத்துல அமைதியாக இருந்து இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது மனதில் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் இந்த நிமிடம் காணாமல் போகக்கூடிய ஒரு எண்ணம் நமது மனதில் தோன்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை என்னால் உணர முடிகின்றது. நீங்களும் எவ்வளவு பிஸியான வேலைகள் செய்தாலும் இயற்கையுடன் ஒரு சிறிது நேரமாவது உங்களது நேரத்தை செலவிடுங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையில் மிகவும் அமைதியான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே உள்ளன. இன்னொரு முக்கியமான விடயமும் இருக்குது. இந்த இடத்தை நீங்க நமது காணொளியை பார்த்து இந்த இடத்தை பார்க்க வர வேண்டும் என்று இந்த இடத்திற்கு வந்தீர்கள் என்றால் மிகவும் கவனம். ஏனென்றால் இந்த இடத்துல யானைகளினுடைய ஆபத்தும் இருக்குது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா மின்சார வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மின்சார வேலிகளா, நீங்க தவறுதலா இதுல கையை வைத்துட்டீங்க எப்படியா இருந்துச்சுன்னா உயிர் ஆபத்து இருக்குது. அதே சமயத்துல யானைகளினுடைய ஆபத்தும் இருக்குது. அதுல மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த குளம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாலும் ஆபத்தும் நிறைந்த குளம். அதாவது முதலைகளின் அட்டகாசம், முதலைகளின் ஆபத்து இந்த குளத்தில் உள்ளன. அதே சமயத்தில் யானைகளின் மிகப்பெரிய பாரிய ஆபத்தும் இந்த குளத்தில் உள்ளன. இந்த குளத்தினுடைய முன்பகுதி பார்த்தீங்கன்னா இதுதான் முன்பகுதி. இதுல நீங்க குடும்பத்துடனோ நண்பர்களுடனோ வந்தீங்கன்னா நீராடலாம், குளிக்கலாம். ஆனால் நான் தற்போது காட்ட போகிற பகுதிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த பகுதிக்கு போகாதீங்க. ஏனென்றால் அந்த பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா முதலைகளினுடைய ஆபத்து இந்த பகுதியில் இருக்குது. அதே சமயத்தில் யானைகளினுடைய ஆபத்தும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா நம்மால் சொல்ல முடியாத வேறு ஆபத்துக்களையும் நமக்கு கொண்டு வரலாம். அதனால் இந்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னா வராதிங்க. அந்த பகுதியில் குளித்து விட்டு சென்று விடுங்க. இந்த பகுதிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முக்கியமான சரியான பாதுகாப்பான மனிதர்களுடன் வந்தால் மாத்திரம் வாங்க, இல்லாவிட்டால் வராதிங்க. ஏனென்று சொல்கிறேன் என்று பார்த்தால் ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். அதனால் இந்த பகுதிக்கு வராதிங்க. நார்மலாக இந்த பகுதிக்கு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது கொஞ்சம் பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல எண்ணம் நமக்கு வரக்கூடிய வகையில் இந்த இடம் இல்லை. நமக்கு அந்தளவு ஒரு எண்ணம் ஒன்றும் இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்ப்பதற்கு பயமாக தான் இருக்குது. அதனால முக்கியமாக சிறுவர்கள் இந்த இடத்துக்கு தயவு செய்து தனியாக வந்துடாதீங்க. கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்கும், உங்களுக்கு கட்டாயம் ஆபத்தை விளைவிக்கலாம். அதனால தயவு செய்து வந்துடாதீங்க இந்த இடத்துக்கு தனியா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாவ், அழகா இருக்கா?
இயற்கை. இயற்கை என்பது ஒரு சந்தோஷம். அதை எப்படி வார்த்தைகளால் சொல்லுவதென்று எனக்கு தெரியாது. இந்த இடத்துல நாங்கள் சந்தோஷமாக இந்த காட்சிகளை பார்த்து இந்த இயற்கையை ரசிக்கும் பொழுது மனதில் ஏதோ ஒரு மகிழ்ச்சி, ஏதோ ஒரு அமைதி ஒன்று ஏற்படுது. ஆனால் அதிகமான மனிதர்கள் வேலை வேலை என்று இந்த உலகத்தில் பணம் வேலை என்று அழைக்கிறார்கள். இயற்கையுடன் ஒரு 5 நிமிடம் கூட பார்த்தீங்கன்னா நேரம் ஒதுக்குவதே இல்லை. ஆனால் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலாவது எந்த நாட்டிலையும் இருங்க, இயற்கையுடன் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ஒரு நாளைக்கு நேரம் ஒதுக்கி அதுவும் அந்த இயற்கையுடன் பேசுங்க. நண்பர்களுடன் கதைப்பது போல கதைச்சு பாருங்க. ஒரு இனம் புரியாத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நமக்கு இந்த காட்சிகள் இந்த இடத்துல இயற்கையுடன் கதைக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. இன்றைய தினம் ஆண்டான் குளத்தை நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறோம். அதே சமயத்தில் ஆண்டான் குளத்தில் உள்ள ஒரு நல்ல விடயங்களும் உங்களுக்கு ஆண்டான் குளத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்பதையும் சொல்லியிருக்கிறோம். அதே சமயத்தில் இந்த ஆண்டான் குளம் மிகவும் ஒரு அழகான ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம் ஒன்று. கிராமத்தில் வாழக்கூடிய மக்களினுடைய விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய குளம் மாத்திரமல்ல, நீங்கள் அழகான முறையில் நீராடக்கூடிய குளிக்கக்கூடிய குளமும் தான். இதுபோல் நம்ம இன்னும் ஒரு காணொளியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.